அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருக்கிற ஒரு செமி பிரைடல் செட்டை தான் இன்றைக்கி நம்ம அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ இந்த இமேஜ் அட்டாச் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதில் இந்த செமி பிரைடல் செட் தான் நான் போட்டிருக்கேன். இதில் என்னென்னலாம் இன்க்ளூட் ஆகும்னா ஜும்கா, ஹிப் பெல்ட், நெத்திச்சுட்டி, நெக்லஸ், அப்புறம் ஹாரம், இது எல்லாமே சேர்ந்து ஒரு காம்போவாக உங்களுக்கு ஒரு 550 to 600 தான் வரும். ஸோ டிஸ்கவுண்ட்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் போக அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு இந்த ப்ரைஸ் தான் கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் வாங்கணும், பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள் லிங்க்குன்னு, நான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டிஎம்கே ஷேர் பண்ணிடுறேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்குங்க. இதோட குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஒரு எல்லோயிஷான கோல்டு இருக்கும் இல்லையா, அது ஃபீலே ஆகவே இல்லை. இந்த ப்ரைஸ்க்கு இது ஒர்த் தான். என்னோட பர்சனல் யூஸ்க்காக வாங்கியிருந்தேன். வீடியோ அட்டாச் பண்ணுறேன்.